ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு மிகவும் சுவையாக அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஜூஸ் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த ஜூஸ் வந்து நீங்கள் 1 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எடுத்து குடிக்கலாம். இப்போ எல்லா இடமுமே சூடு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ஜூஸ் வந்து குடிக்கிறது மாதிரி இருக்கிற நேரம் அந்த ஜூஸை எடுத்து நமக்கு குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக நீங்கள் வீடியோ பார்த்தா தான் நான் இந்த ஜூஸ் எப்படி செய்கிறேன், அதுக்கு என்ன சேர்த்துருக்கேன்ட்டு உங்களுக்கு தெரியும். வீடியோ கடைசியில் வந்து நான் உங்களுக்கு ஒரு விடுகதையும் கேட்குறேன். அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ முதலாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த ஜூஸ் செய்வதுக்கு இதே மாதிரி கிரேப்ஸ் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், பிளாக் கலர் கிரேப்ஸு. இது வந்து சீட்லெஸ் கிரேப்ஸு. இது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம அழுகின கிரேப்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த அழுகின கிரேப்ஸ் எல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு நல்ல தூசெல்லாம் போத்தக்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி 2 வெட்டி போட்டிருக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி 2 கட் பண்ணிவிட்டு இது 1/2 kg கிரேப்ஸ் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து இனி வந்து 1/4 கிலோ வந்து சுகர் ஆட் பண்ணணும். கிரேப்ஸுக்கு நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு வந்து பாதி அளவுக்கு வந்து சுகர் சேர்க்கணும். இல்லை எனக்கு வந்து சுகர் தேவையில்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இது மாதிரி கிரேப்ஸை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து பாருங்கள், இந்த கிரேப்ஸை எடுத்துட்டு இதில் வந்து நான் வந்து இந்த சுகரை வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து சுகர் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்பூன் எடுக்கணும், பெரிய ஸ்பூனு. இது கொஞ்சம் கனமாக இருக்கிற ஸ்பூனாக இருந்தாலும் ஓகே தான். எனக்கு ரொம்ப வெயிட்டான ஸ்பூன் இல்லை, அதனால இந்த ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு நம்ம வந்து இந்த கிரேப்ஸ்லையும் இந்த சுகரையும் நல்லா வந்து கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி வந்து குத்தி குத்தி வைக்கணும். இந்த மாதிரி நல்லா குத்தணும். இந்த சுகரும் இந்த கிரேப்ஸுமே ரொம்ப கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி நல்லா வந்து குத்தி விடணும். நல்லா கொஞ்சம் கெட்டியான கனம் உள்ள கரண்டியாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கனம் இல்லாத கரண்டியாக இருந்தாலும் நம்மள்ட்ட எது இருக்குதோ அதை வச்சு நம்ம பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், இது மாதிரி நம்ம வந்து அந்த கிரேப்ஸையும் சுகரையும் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து இது மாதிரி இதுக்கு இந்த பாத்திரத்துக்கு கரெக்டாக இருக்க ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா இது மாதிரி ஒரு குக்கர் எடுக்கணும். குக்கர் எடுத்து இதில் வந்து ஒரு 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். பாருங்கள், அந்த குக்கருக்குள்ளால ஒரு 3 கப்பு தண்ணி இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து இந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து கலந்து வச்சுருக்குறோம்ல கிரேப்ஸும் சுகருமா, அதை வந்து இதுக்கு மேலே இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து இந்த குக்கரில் வந்து மூடி போட்டு மூடிடலாம். பாருங்க, மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வெயிட்டை போட்டுருவோம். வெயிட்டை போட்டுட்டு ஒரு 6 விசில் வர்றது வரைக்கும் நம்ம வந்து விட்டுறணும். ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த குக்கரை அதில் வச்சு ஒரு 6 விசில் வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, இந்த கிரேப்ஸை நான் வந்து குக்கர்லேருந்து வெளியே எடுத்து வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறணுன்னு பாருங்க, இது வந்து பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. தான் இருக்கும். இதை வந்து நான் என்ன பண்ண போறேன்னா இது கொஞ்சமாக சூடு ஆறின உடனே இங்கே பாருங்க, இதே மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் தான் நான் வந்து இனி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இது வந்து கொஞ்சமாக சூடு ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த கிரேப்ஸில் வந்து சூடு ஆறிட்டு இந்த ஜூஸை இப்போ நான் வந்து இந்த கண்ணாடி பாத்திரத்தில் சேர்க்க போகிறேன். இப்படியே எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த சூடு டைம்ல எல்லாம் வந்து நீங்கள் டெய்லி வந்து ஜூஸ் போட்டுட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. இது மாதிரி மொத்தமாக செய்து இது மாதிரி பாட்டிலில் வச்சுட்டீங்கன்னா 1 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எப்போல்லாம் உங்களுக்கு ஜூஸ் குடிக்கணும்னு தேவைப்படுதோ அந்த நேரத்தில் இந்த பாட்டிலேருந்து ஒரு 2-3 ஸ்பூன் வந்து எடுத்து கப்பில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து குடிச்சிங்கன்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு நல்ல சுவையான ஒரு ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் சொன்னபடியே உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு விடுகதை கேட்குறேன். அள்ள முடியும், கிள்ள முடியாது, அது என்ன? இதுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
முதல்ல எனக்கு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. தொடர்ந்து எனக்கு வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.